Hare Krishna Mataji. So, warm welcome for today's Bhakti, today's Science of Self-Realization book reading session. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். ஏழாவது அத்தியாயத்தில் மூணாவது பகுதி பார்க்க போகிறோம். மூணாவது பகுதி நேற்று முடிச்சோம் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு நாலாவது கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. நம்ம நேத்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வா இல்ல செல்ஃப் ரியலைசேஷன் அதை பார்த்தோம் இல்லைங்களா? இந்த இது பாத்தீங்கன்னா உரையாடல். அதாவது பிரபுபாதரும் அங்க ம், ஐரிஷ் பொயட் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே கருத்தை பரிமாறிச்சுக்கிறாங்க. ஓகே, எது பெஸ்ட், எது ரொம்ப அழகானதுன்ற ஒரு தலைப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏழாவது அத்தியாயத்துல லாஸ்ட் பகுதியா பார்த்துட்டு இருக்கோம். ம்.
ம். அண்ட் அவேர்னஸ் ஆஃப் வாட் இஸ் பெஸ்ட் அண்ட் மோஸ்ட் பியூட்டிஃபுல் இல்லையா? இது தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் மாதாஜி. ஓகே. ஸோ அவர் கேள்வி கேட்குறாரு இல்லை அந்த ஐரிஷ் பொயட்டரு, உங்க இது வந்து எவ்வளோ அளவுக்கு எந்த எந்த நாட்டில் வந்து பிரபலமாக போயிட்டு இருக்குன்னு அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கான்னு அப்படிலாம் கேள்வி கேட்டாரு. பிரபுபதா என்ன சொன்னார், எல்லா நாட்டிலையும் நல்லா போயிட்டு இருக்குது, பட் அமெரிக்காவில் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரச்சனை எங்கே இருக்குன்னா எல்லாருமே நம்மளை எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணுறோன்னா உடல் அளவில் தான் ஐடென்டிஃபை பண்ணுறோம். அந்த உடல் அளவில் ஐடென்டிஃபை பண்ணுறதுனால தான் நமக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு ஆம், பகவத்கீதையில இருந்து கூட கோட்பாடு சொன்னார் இல்லையா? ஆஹ் இந்த உலகத்துல வந்து பாடி கான்செப்ட்ல இருந்து அது வந்து அனிமலிசம், மிருக தத்துவன்ற மாதிரி சொன்னாரு. ஸோ நம்ம அதை விட்டுட்டு இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் பிளாட்ஃபார்முக்கு வரணும்னு சொன்னார். அதுதான் வந்து பிரம்மன் ரியலைசேஷன், ஆன்மீக தளத்திற்கு உயர்த்தணும்னு சொன்னாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபூதா ஸ்டேஜை வந்து அடைவாங்க. இப்படியே பண்ணிட்டு வந்தாங்கன்னா பிரம்மபூதா, ஓகே, அகம் பிரம்மாஸ்மி, அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ பிரம்மபூத்தான்னு என்ன, தான் வந்து ஒரு ஆத்மான்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நிலைமைக்கு வந்துட்டு அவன் வந்து எதையும் விரும்புறதும் இல்லை, புலம்புறதும் இல்லை. எனக்கு அது இல்லையேன்னு சொல்லிட்டு புலம்புறதும் இல்லை, அது எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதும் இல்லை. ஓகே. இந்த பௌதிகம் இல்லைன்னாவே என்ன நேற்று பார்த்தோம், இரட்டிப்பு தன்மை இருக்குன்னு சொன்னாங்க. ஆன்மீக லோகத்தில் அது இல்லைன்றதை பார்த்தோம். ஸோ கிருஷ்ண பகவான் தான் வந்து அப்சல்யூட் ட்ரூத்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் திருப்பி திருப்பி பிரபுபாதை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இதை வந்து கோட்பாடு படுத்துறார் இல்லைங்களா? அதாவது ஆஹ் அதாவது என்னுடைய பிறப்பு இறப்பு இந்த லீலைகளை யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறானோ அவனுக்கு வந்து என்ன இல்லை, மறுபிறப்பி இல்லவே இல்லை, அவன் வந்து என்னுடைய நித்திய லோகத்துக்கு வந்து சேர்றான்றத மறுபடியும் மறுபடியும் சொல்றார். ஓகேங்களா? ஸோ நம்ம சிம்பிளா அதை வந்து நம்ம ஃபாலோ பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ சாண்டிங் பண்ணணும், அப்புறம் அவருடைய லீலைகளை வந்து ஸ்மரணம் பண்ணணும். இது பண்ணாவே கண்டிப்பா நமக்கு பிரபுபாத சொல்றதை வச்சு பார்த்தா வீல் கெட் ப்ரோக்ரஸ் இல்லையா? ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ரத்தையா பண்ணணும் அதுக்கு இல்லையா? ஸோ அதுக்கு அடுத்தது அவர் என்ன கேள்வி கேட்கிறாரு, இந்த பௌதிக உலகத்துல வந்து இரட்டிப்பு இருக்கு, அதை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்றார் அந்த பொயட்டர். அதுக்கு பிரபுபாதா சொல்றாரு, சில உதாரணங்கள் கொடுக்குறாரு இல்லையா? நீ மாதிரி இந்த மாதிரி உதாரணத்தை அந்த தாமரை பூ வந்து தண்ணியில தான் இருக்கு, ஆனா தண்ணீர் வந்து அதை வந்து ஒன்றும் பண்ண மாட்டேங்குதுன்னு அப்படின்னு சொன்னார். நீ இந்த உதாரணம் கொடுத்து எல்லா விஷயத்திலும் வந்து உன்னால சமாளிக்க முடியாதுன்னு அப்படின்னாரு. இல்ல, அது எல்லா விதத்திலும் பொருந்தும், நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்றவர் கிருஷ்ணர். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். அது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணான்னு எடுத்துட்டா யுனைட்டி இன் டைவர்சிட்டின்றத பார்த்தோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கான்சியஸ்னஸை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க இல்லையா? உம் இங்க வரைக்கும் பாருங்க. அந்த தாமரை பூ இலை அந்த உதாரணம் கொடுத்தாரு. இது மாதிரி எங்க வந்து எல்லா இடத்துலயும் வந்து இப்போ உதாரணம் கொடுத்து பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிருஷ்ணரை கிருஷ்ண உணர்வுக்கும் இந்த ஹரே கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் மட்டும். ஸோ நான் யார், நான் வந்து எதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விதமான பசங்களை மீட் பண்ணுறோம். ஓகே, மீட் பண்ணுறோம். அவங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த விஷயத்த சொல்லி கொடுக்குறோம். அவங்க கேட்குற கேள்வி கரெக்டுன்னு பிரபுபாதா சொல்கிறாரு. அப்புறம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் இங்கே ஏன் இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அப்படி கேள்வி கேட்டாங்கன்னா அது நல்லது தானப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, அந்த கிரேடி சொல்றார் பாருங்க. நான் ஏன் இங்கே இருக்க வேண்டும், ஆசிரியரே நீங்கள் யார்,
என்ன நினைக்க வேண்டும், என்னவாக இருக்க வேண்டும், என்னவாக இருக்கக்கூடாது என்று சொல்ல உங்களுக்கு எது உரிமை அளிக்கிறது? நான் ஏன் ஷேக்ஸ்பியரை பற்றி படிக்க வேண்டும்? நான் ஏன் மொசார்ட்டை கேட்க வேண்டும்? எனக்கு ஹரே கிருஷ்ணா. வை ஹவ் டு லிசன் டு மொசார்ட்? ஐ ப்ரிஃபர் பாபி டைலன். நான் எனக்கு இது விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேள்விகள்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? மிகவும் ஏமாற்றடைந்த மனநிலையில் இருந்து பாதுகாப்பு இன்மை, நிச்சயமற்ற தன்மை மற்றும் தெரிகிறது. அடிக்கடி நாம் இந்த கேள்விகளுக்கு ஒரு பேரழிவு தரும் வகையில் பதில் அளிக்க வேண்டும். ஓகேங்களா? நேரடி பதில்கள் வழங்குவதற்கு பதிலாக மாணவர்களை முதலில் கேள்வி கேட்க தூண்டிய நிபந்தனை கணக்கில் எடுத்துக்கொண்டு மறைமுகமாக பதில் அளிக்க வேண்டும். அவர்களை நேரடியாக அடைய முயற்சிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? ஸோ இது மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம டைரக்டா ஆன்சர் சொல்லணுமா, இன்டைரக்டா ஆன்சர் பண்ணணுமான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஓகேவா? ஸோ எது கரெக்ட்னு சொல்லிட்டு கிரேடி பிரபுபாதர் கிட்ட கேட்குறாரு. ஓகே. ஸோ அவங்க கேள்வி எல்லாம் என்னன்னு இன்னொரு முறை சொல்லலாம். ஒய் ஐ ஷுட் பி இயர்? நான் ஏன் இங்கே இருக்கணும்? ஹூ ஆர் யூ? ஓகே. நீங்கள் டீச்சரு. வா உங்களுக்கு எது உரிமை கொடுத்தது எங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு? ஓகே. நீங்கள் வாட் யூ திங்க், வாட் டு பி ஆர் வாட் நாட் டு பி, என்ன ஆகணும் என்னவா இருக்கக்கூடாது, நான் ஏன் இதை படிக்கணும், நான் ஏன் இந்த சில விஷயங்களை கேட்கணும் அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம நேரடியாக பதில் சொல்லணுமா, மறைமுகமாக பதில் சொல்லணுமான்னு கேட்குறேன். ஓகே. நீங்க பாத்தீங்கன்னா பிரச்சனை பத்தி பேசுறீங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஆமா, நவீன கல்வியோட பிரச்சனை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, பல கேள்விகள் இருக்குது. ஆனா இந்த நவீன கல்வி இருக்குல்ல, அது எதுக்குமே பதில் சொல்லாது. நான் ஏன் இங்கு வந்தேன், என்ன நோக்கம், இவர் கேள்வி போடுறார். ஓகே. என்ன, வாட் இஸ் அ பர்பஸ்? இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பர்ஃபெக்டான கேள்வி. இது இது கண்டிப்பா பதில் அளிக்கணும். ஓகேவா? அதுதான் வேதங்கள் என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னா, தத் விஜானார்த்தம் ச குரும் ஏவபி கச்சத். இதுக்கு பாத்தீங்கன்னா பதில்கள், சரியான பதில்களை கிடைக்கணும்னா நம்ம ஆன்மீக குரு கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? ஸோ கிரேடி மறுபடியும் என்ன சொல்றான்னு பாருங்க. உங்களிடம் யாருமே இல்லைன்னா என்ன பண்றது? மிஸ்டர் நிக்சன் உண்மையான ஆன்மீக குரு என்று நமக்கு சொன்னால் நான் என்ன செய்வது, நாம் என்ன செய்வதுன்னு கேட்கிறார். நிக்சன் தான் உண்மையான குருன்னு எப்படி நாங்க என்ன செய்யுதுன்னு கேட்கிறார். அதுக்கு பிரபுபாதா சொல்றார். ஸோ ஆன்மீக குருகளுக்கு ஒரு தரநிலை உள்ளது. ஓகேவா? ஆன்மீக நிலை குருக்கு பார்த்தீங்கன்னா தகுதிகள் இருக்கும். என்ன? வேதங்கள்ல சொல்லி இருக்கிறத பின்பற்றணும். வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்குதோ அதை அவர் சொல்லி கொடுக்கணும் அவருடைய சிஷ்யர்களுக்கு. இல்லையா? ஸோ குரு பரம்பரையில கனெக்டா இருக்கணும். ஸோ பிரபுபாதா சொல்றாரு பாருங்க, ஹூ இஸ் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்? ஆன்மீக குருன்றது யார்? ஓகேங்களா? அவர் அங்கீகரிக்கப்பட்ட குருவா இருக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்தோத்ரியம் பிரம்ம நிஷ்டம். ஸ்தோத்ரியம்னு என்னென்ன, அவர் ஒரு ஆன்மீக குரு கிட்ட இருந்து கேட்டிருக்கணும். அந்த விஷயத்த நமக்கு கொடுக்கணும். எப்படி ஒரு டாக்டர் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு டாக்டர் கிட்ட தான் பயிற்சி எடுத்துப்பாங்க. இல்லையா? ஸோ அது மாதிரி தான் அவர் அங்கீகரிக்கப்பட்ட டாக்டர். அது மாதிரி இந்த குரு கூட அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட இருந்து பாடத்தை கத்துக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுதான் அசலான ஆன்மீக குருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அதுக்கு சரின்னு சொல்றாரு. அதுக்கு பிரபுபாதர் கேட்கிறார். ஓகே. ஸோ கடவுளிடம், கடவுள்கிட்ட இருந்து கேட்ட செய்தியை தான் தன்னுடைய சிஷ்யனுக்கு கொடுக்குறார். இல்லையா? இது பாத்தீங்கன்னா இந்த சீடர் என்ன பண்ணணும், அதை மாத்தி சொல்லக்கூடாது, இருக்கிறது இருக்கிறதா சொல்லணும். அப்பதான் அவர் ஒரு உண்மையான ஆன்மீக குரு ஆறார். இதுக்கு நம்ம உதாரணம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம குரு பரம்பரை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் யாருக்கு ஞானத்தை கொடுத்தது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரம்மாக்கு. பிரம்மாக்கு யாரு கொடுத்தாரு? பிரம்மா யாருக்கு கொடுத்தாரு? அவருடைய பையன் நாரதர். நாரதர் யாருக்கு கொடுத்தாரு?
வேதவியாசர் இப்படிதான் வந்து மாறி மாறி போச்சு இல்லையா? ஸோ இங்க வந்து எதுவுமே கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. ஓகே, இருக்கிறத வந்து நம்ம அப்படி அப்படியே வந்து கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்த்தா நமக்கு எல்லாருக்கும் வந்து ஆன்மீக குரு யாரு? கிருஷ்ணர் இல்லையா? அவர் தான் வந்து நமக்கு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கார். ஓகே, இந்த ஆன்மீக குரு இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு முரண்பாடான செய்தியை வந்து சொல்லவே மாட்டாங்க. நான் என்ன கேட்டோமோ அதை தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்கேஸ் அவர் மாத்தி சொன்னாரு, கிருஷ்ணருக்கு ஏதாவது எதிர்ப்பா சொன்னாருன்னா அவர் உண்மையான ஆன்மீக குரு இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து இவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. எங்க அப்பா இருக்கிறாரு, அவருக்கு வந்து வயசு நிறைய ஆயிடுச்சு. ஓகே, உங்கள் தலைமுறையில் அவர் வந்து உங்க வயசுல பாருல இருப்பாருப்பா, 78 வயசு ஆயிருக்குது. அவர் தனது வயதில் என்ன சொல்லார்னா, அவர் என்னிடம் பாதிரியார்களிடம் உறுதியில் கடவுளுக்கு தெரியும் என்று சொல்கிறார்கள், இறுதியில் கடவுளுக்கு தெரியும் என்று சொல்கிறார்கள். ஆனால் கடவுள் யார் சொன்னார்கள், கடவுளிடம் யார் சொன்னார்கள் என்னென்று எனக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு என்று சொல்லும் அளவுக்கு உயர்ந்து விட்டார். ஓகே, இவர் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, அவர் என்ன, ஐ வாண்ட் டு நோ ஹூ டோல்டு காட், கடவுளுக்கு யார் சொன்னார்கள் என்று எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு இந்த பொயட்டோட கிரேடியோட அப்பா கேட்குறார். ஓகேங்களா? பின்னர் அவர் வந்து என்கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, நீ இப்போ பள்ளிக்கு போனா புத்தகங்களை படித்தால் கடவுளிடம் யார் சொன்னது என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். சரிப்பா, நீ இப்போ வந்து நாங்கெல்லாம் வீட்டிலே இருந்து வேலை செஞ்சோம். ஓகே, நீ இப்போ ஸ்கூலுக்கெல்லாம் போற, படிக்கிற, இப்போ சொல்லு கடவுள்கிட்ட யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இதுக்கு வந்து என்கிட்ட பதிலே இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே, ஸோ 78 அவரோட வயசு வந்து 39, அவங்க அப்பாவுக்கு 78. ஸோ இந்த வயசு தான் வித்தியாசம், வேற எதுவும் இல்லை. எனக்கு பதில் தெரியல, அவருக்கும் பதில் தெரியல, எனக்கும் பதில் தெரியல. ஓகேங்களா? ஸோ அதுக்கு பிரபுபாதா சொல்றாருப்பா, வயசு வந்து ஒரு கணக்கே இல்லை. ஓகே, அது ஒரு வித்தியாசம். என்ன வித்தியாசம்னா அறிவு பத்தி தான் வித்தியாசம். ஓகே, பிரம்மசூத்திரத்துல வந்து கேள்வி எழுப்பப்படுகிறது. பிரம்மசூத்திரத்துல வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, கடவுள்ன்றது யார்? முதலில் இந்த கேள்வி உள்ளது. ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா கடவுளை பத்தி யார் கத்து கொடுக்கணும்னு கேட்கிறார். இல்லை, முதலில் கடவுள் யார் என்ற கேள்வியை ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சருக்கு தெரிஞ்சுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்றார். வேதாந்தர சூத்திரம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அததோ பிரம்ம ஜிக்னாசு, இப்போது கடவுள் யார் என்று நாம் விசாரிக்க வேண்டும். ஓகே, ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு தெரியலன்னா கடவுளுக்கு யார் கற்பித்தார்கள் என்ற கேள்வி எப்படி எழுப்ப முடியும்? ஃபர்ஸ்ட் கடவுளே தெரியல, கடவுளுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்ற ரெண்டாவது கேள்விக்கு எப்படி பதில் கிடைக்கும்? ஸோ இதுல ஃபர்ஸ்ட் எந்த கேள்வி வரணும்னு கேட்குறேன். ஸோ கடவுளை பத்தி நமக்கு வந்து முழு அறிவு இல்லை, அதுதான் பிரச்சனை. ஹம், அது அவரை பத்தி தெரிஞ்சுட்டா ரெண்டாவது கேள்வி நமக்கு வரவே வராது. அவர் பரபிரம்மம், அவர் வந்து எல்லா காரணங்களுக்கு அப்பாற்பட்டவர் இல்லையா, அவர் தான் எல்லாத்தையும் படைக்கிறாருன்றதெல்லாம் தெரிஞ்சுட்டேன். அவருக்கு போய் நம்ம யாராவது சொல்லி கொடுக்குறாங்களான்ற கேள்வி ரெண்டாவது கேள்வியே வராது. அதுதான் பிரபுபாதா சொல்றார். அதுக்கு கிரேடி வந்து ஆமான் அப்படின்னு சொல்றார். ஸோ கடவுள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மசூத்திரத்துல வந்து நல்லா விளக்கியிருக்காங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதோடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை வந்து விவரிக்கிறாங்க மாதாஜி. ஜென்மாத்யஸ்ய யதோ அன்வயாத் இதரஸ் இதர இதரஸ் ரத்தஸ்த சாத்வேஷ் அபிக்னத் ஸ்வராட். அதாவது கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு இல்லை. ஓகேவா? நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அவருக்கு பிறப்பு இல்லை. அவர் எப்படி நினைக்கிறாரோ அப்படி வருவார். இஸ் அன்பான் அஜான் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்வயாத் இதரஸ் சாத்வேஸ் அபிக்னத் ஸ்வராட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபுல் அறிவு இருக்கு. ஓகே, ஃபுல் காக்னிசன்ட், எல்லாமே அவருக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் யார் மேலேயும் டெபெண்ட் ஆகியே இருக்கிறது இல்லை. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒருத்தரை டெபெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வராட். ம், யாரு மேலேயும் நம்பி இருக்கிறது இல்லை, முழுவதும் சுதந்திரமானவர், இன்டெபெண்டன்ட். பட் நம்ம எல்லாம் வந்து ஒருத்தரை சார்ந்து தான் இருக்கிறோன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டியை பண்ணார். சிருஷ்டியை பண்றதுக்கு என்ன பண்ணாரு, அதுக்கு தேவையான மகத்தத்துவ பொருட்கள் எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. அப்புறம் வந்து சிவன் வந்தாரு, அப்புறம் துர்காதேவி வந்தாங்க. அப்போ வந்து ப்ரோஜனிஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா
ஒரு விஷயத்த படைக்கிறாரு, அது பாட்டுக்கு அது வந்து இனவருத்தி ஆயிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆண் பெண்ணை உருவாக்குனாரு, அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆஃப்ஸ்பிரிங்ஸ் ஈண்டு எடுத்துட்டே இருக்காங்க. அதே ஒரு மனுஷன் வந்து ஒரு வால் கிளாக்கையோ ஒரு பாட்டிலையோ ஏதோ ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணலான்னு வச்சுக்கோயேன். இப்போ நான் இருக்கேன், இதை மேனுஃபேக்சர் பண்ணி இங்க வச்சுட்டேன். அதே வந்து குட்டி போடுமா ரெண்டாவது மூணாவதா? பதில் சொல்லுங்க மாதாஜி. நான் படைச்சேன் இத, இதுவே வந்து டபுள் ட்ரிபிள் ஆகுமா? ஹரே கிருஷ்ணா. அப்ப நான் என்ன பண்ணணும், மறுபடியும் ரெண்டாவது பண்ணணும். பட் கடவுளுக்கு அப்படி இல்லை. ஓகேங்களா? அதுதான் மனுஷனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா? ஸோ ஸோ பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா யாரிடத்திலிருந்து ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்டோம்? அது கூட பார்த்தீங்கன்னா சூரிய கடவுளுக்கு பகவத்கீதை அவரே மெனி இயர்ஸ் முன்னாடி சொன்னார் இல்லையா? 5000 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்தார். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ யாருக்குமே அவசியம் இல்லை வேற ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு நம்ம பாடம் கத்துக்கணுன்ற அவசியமே இல்லை. ஓகேவா? மற்றவர்களிடம் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாதவர் வந்து கடவுள். அவருக்கு வந்து போய் யார்கிட்டயும் கத்துக்க தேவையில்லை. பட் நமக்கு வந்து ஒரு ஆன்மீக குரு தேவை இல்லைங்களா? சோ மனித அன்பு எங்கிருந்தே வருகிறது? அவர் மறுபடியும் கேள்வி கேட்கிறாரு. அனைத்தும் கடவுளிலிருந்து தான் வருகிறது. கடவுளின் ஒரு அங்கமாக இருப்பதால் நாம் பகுதி, அவருடைய பகுதி இல்லையா? பின்ன பகுதின்னு சொல்றோம். அன்பை வெளிப்படுத்துகின்றோம். ஏன்னா அசலான அன்பு அவர்தான் இல்லையா? சோ அசலான அன்பு அவர் இருக்கும்போது நம்ம அவர்கிட்ட இருந்து வந்ததுனால நம்மளும் வந்து அன்பை வந்து வெளிப்படுத்துறோம். ஓகே. சோ அன்பின் வெளிப்பாடுகள் கடவுளின் வெளிப்பாடுகளான்னு கேக்குறாங்க. ஓகே. சோ கடவுளிடம் அன்பு செலுத்தும் நாட்டம் இல்லாவிட்டால் அதை எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஒரு குறிப்பிட்ட தந்தைக்கு பிறந்த மகன் தந்தையின் அறிகுறிகள் இருக்கும். அன்பு செலுத்தும் நாட்டம் கடவுளிடம் இருப்பதால் நமக்கு அதே விருப்பம் இருக்கிறது. இங்க நல்லா விலாவரியா சொல்றாரு பாருங்க பிரபுபதா. ஒரு குழந்தை வந்து பிறக்குது அப்பா அம்மாக்கு. அப்பா அம்மாவுடைய ஜாடைகள் குணாதிசைகள் அந்த குழந்தைக்கு இருக்கும். அதே மாதிரி அன்பானவர் வந்து கடவுள். அவர் மேல அன்பு செலுத்தணும்னு சொல்லிட்டு அவருடைய பின்னமான நமக்கும் அந்த புத்தி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். அதனோட விருப்பமும் அதுதான் அப்படின்னு சொல்றார். சரி, ஒருவேளை தேவையால் உங்களுக்கு அன்பு உருவாகலாம். ஓகே. பிரபுபாதர் இல்லை, ஒருவேளை என்ற கேள்விக்கே இடமில்லை, அப்படியெல்லாம் இல்லப்பா அப்படின்னு சொல்றார். ஓகே. சோ எந்த கேள்வியும் இங்க இல்லை. ஓகே. நான் கடவுளை வந்து எப்படி வந்து வரையறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஜென்மாதியஸ்ய யதா ஜென்மாதியஸ்ய கடவுள் என்பது எல்லாமே வெளிப்பட்ட அவர். ஓகே. கடவுளிடம் சண்டையிடும் நாட்டம் இருக்கிறது. ஆனால் அவருடைய சண்டையிடும் நாட்டம் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பும் முழுமையானவை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சமயத்துல லீலைகள் பண்றதுக்கு கீழே வந்து சண்டை போடுறாரு இல்லையா? கம்ச அது மாதிரிலாம் வந்து மல்யுத்தம் பண்ணார் இல்லையா? அதே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகே. பட் இந்த உலகத்துல ஜட உலகத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சண்டைன்றது என்ன? அன்புக்கு நேர் எதிர்மறையானது இல்லையா? பட் கடவுள்கிட்ட பார்த்தீங்கன்னா சண்டையிடும் நாட்டமும் இருக்கிறது. அதே சமயத்துல அன்பும் வந்து முழுமையா இருக்குது அப்படின்னு சொல்றார். நம்ம ஈவன் பார்த்தீங்கன்னா அந்த சிசுபாலனை வந்து பார்த்தீங்கன்னா கருணையால வந்து அன்பால வந்து 100 முறை எக்ஸ்கியூஸ் பண்றார். 101வது முறை வந்து அழிச்சிடுறார் இல்லையா? அவர்கிட்ட எல்லாமே இருக்குன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் தான் வந்து முழுமையானவர். ஓகேங்களா? கடவுளுக்கு எதிரின்றதே யாரும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. சோ கடவுளுடைய எதிரிகள் கொல்லப்பட்டாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன கிடைக்குது அவருக்கு? மோட்சம் தான் கிடைக்குது. ஈவன் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அகாசுரன் வந்து பாத்தீங்கன்னா பாம்பு போல அசுரன். அவன் என்ன ஆச்சான்? கடவுளுக்குள்ளே வந்து மெர்ஜ் ஆயிட்டான். அந்த முக்தி கிடைச்சிச்சு. பூத்தனாக்கும் வந்து என்ன ஆச்சு? அவங்கள கொல்லணும்னு போனாங்க. கடவுள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மோட்சத்தையே கொடுக்குறார். சோ கடவுள் அப்படியாப்பட்டவர். அவர்கிட்ட பாத்தீங்கன்னா தன்னை எதிரியா நினைக்கிறவங்களுக்கு கூட என்ன கொடுக்குறாரு? அன்பை கொடுக்குறாருன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ கடவுளை பற்றி இந்த புரிதல் மட்டுமே அடைய முடியுமான்னு கேட்கிறார். சோ நம்ம வந்து கடவுளை கொஞ்சம் சும்மா தான் புரிஞ்சுக்க முடியுமான்னு அப்படின்னு கேட்கிறார். இல்லப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மேற்கோள் காட்டுறார். ஓகே. தத் விக்னார்த்தம் ச குரும் ஏவா பிகச்சேத்
அபி அபிக்ஷேத் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன தெரியுமா? கட்டாயம். இது தனியாக சாத்தியமில்லை. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றேன்னா, இது வந்து அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்னா பாத்தீங்கன்னா நீங்க மறுபடியும் வந்து இங்க ஆன்மீக குருவின் முக்கியத்துவம் சொல்றார். ஓகே, நீ வந்து ஒரு ஆன்மீக குருவை வந்து அணுகணும் அப்படின்னு சொல்றார். ஆன்மீக குருவை வந்து ஆஹ் அடைஞ்சாதான் உன்னால நல்லா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில இருந்து சொல்றார். அர்ஜுனன் வந்து சாதாரணமா பேசிட்டு இருந்தான். பட் அவனுக்கு வந்து மனக்குழப்பம் வந்தவனே கிருஷ்ணர் கிட்ட போய் தஞ்சம் அடைகிறார், குருவா ஏத்துக்கிறார் இல்லையா? ஏன்னா எனக்கு இப்ப ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குதுப்பா, குழப்பமா இருக்குது, என் கடமை எப்படி செய்யுதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து வழி நடத்துங்க அப்படின்னு கேக்குறார். அப்போ வந்து இந்த ஸ்லோகம் பாருங்க. கார்பண்ய தோஷோ மத்த யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. कार्पण्य दोषो पहत स्वभावः पृच्छामि त्वं धर्म सम्मूढ़ चेतः यच्छ्रेयसया निशितं ब्रूहि तन्मे शिष्यतेऽहं साधिमां त्वं प्रपन्नम् சொல்றார். அவர் என்ன இப்போ வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து தஞ்சம் அடைந்தார் அர்ஜுனன் இல்லையா? அவருக்கு வந்து என்ன ஆச்சு? தன்கிட்ட வந்து சரணடைந்த ஆத்மாவா மாறினாரு அர்ஜுனன் இல்லையா? சோ அப்போ வந்து என்ன அவருக்கு தெளிவு கிடைச்சிச்சு. தெளிவு கிடைச்ச உடனே அவர் என்ன சொல்றாரு? இப்ப நீங்க எனக்கு கட்டளை இடுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ம். அப்போ வந்து கடைசியில என்ன சொல்றாரு? நீங்க வந்து என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறார். ஸோ அந்த தெளிவு வந்து அர்ஜுனனுக்கு கிடைச்சிச்சு. ஓகேவா? ஸோ கடமை பற்றி. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது கேள்வி வந்து என்ன கேட்குறாரு? ஸோ இந்த கடமைன்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து நம்மளுக்கோசம் செஞ்சுக்கிறதா, வேற ஒருத்தவங்களுக்கோசம் செய்யறதா, அரசுக்கோசம் செய்யறதான்னு கேள்வி கேட்குறார். இந்த கடமைன்னு சொல்லையா, சுயத்திற்கா, மற்றவர்களுக்கா, இல்ல அரசுக்கா? அப்போ வந்து இங்க வந்து அர்ஜுனனை தான் உதாரணமா கொடுத்துருக்காங்களா? அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன், அவன் என்ன செயல் செய்யணும்? சண்டை போடணும். ஓகே. எதிரில் நிக்கிறவங்க எல்லாம் வந்து என் தாத்தா பாட்டி அப்படிலாம் சொல்லி சண்டை போடாம இருக்கக்கூடாது. ஒரு சத்திரியனது சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ அவர் கன்ஃபியூஷனா இருக்கிறதுக்கோசம் வந்து என்ன பண்ணாரு? ஆன்மீக குருவை அடையினார், தஞ்சம் எடுத்துக்கிட்டார். ஓகே. அவரை வந்து ஆன்மீக குரு தெளிவு கொடுத்தார். எப்படி வந்து இந்த லாயர் இருக்காங்க இல்லையா, சட்டத்தை எல்லாம் பேசி நல்லா தெளிவு பண்ணுவார். எப்படி டாக்டர் வந்து மருந்து மாத்திரைகளை கொடுத்து நோய்களை குணப்படுத்துவார். அதே மாதிரி இந்த உலகத்துல ஜீவாத்மாக்கள் வந்து குழப்பத்துல இருக்கு. இந்த குழப்பத்துல இருக்க ஜீவாத்மாக்களுக்கு வந்து தெளிவு கொடுக்கணும்னு அது யாரோட கடமை? ஆன்மீக குருவோட கடமை. ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து விலாவரி சொல்றதுக்கு இந்த 3 உதாரணங்களை கொடுக்குறார். ஓகே. அதாவது வழக்கறிஞர், டாக்டர், ஓகே, ஸோ இந்த ஆன்மீக குரு. ஸோ என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஜனங்களை அப்ரோச் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த பௌதிக உலகத்தில் குழப்பம் இருக்கா, ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, ஸோ ஆன்மீக குருவை அணுகுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஸோ இப்போ வந்து அவர் சொல்கிறார், நான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன்ப்பான் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படி இருக்கீங்களா, நீங்கள் போய் ஒரு ஆன்மீக குருவை தேடுங்கன்னு அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த குழப்பத்தை தடுக்க எனக்கு எப்படி உதவுவது என்பது குறித்து அவர் ஒரு முடிவை எடுக்கிறார் அப்படின்னு சொல்றார். ஸோ நான் இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அந்த குரு வந்து ஹெல்ப் பண்றாரு இல்லையா அப்படின்னு சொல்றார். ஆம் சொல்றார். ஆன்மீக குருவானவர் வந்து எல்லாருடைய குழப்பத்தையும் வந்து தீர்ப்பவர். ஓகே. ஸோ அவர் வந்து காப்பாத்துவார், தன்னுடைய ஷீரனை வந்து காப்பாத்துவார். ஓகே. ஸோ மத்தது யாராவது ஸ்லோகம் இது வாசிக்கிறீங்களா? சம்சாரதாமா. ஹரே கிருஷ்ணா. संसारदावा नललितलोका त्रणाय कारुण्य गण गणत्वम् प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणरविन्दम्. ஸோ இந்த குரு குரு அஷ்டத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ் ஆயிடுது. ஓகே. இங்க பிரபுபாதா வந்து அதை கோட் பண்றார். இது ஏன்னா இங்க இருக்கு இல்லையா, இந்த உலகம் ரொம்ப குழப்பமான உலகம். அது எப்படி இருக்குதுன்னா காட்டு தீ எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த உலகம் இருக்கு, இந்த பௌதீக உலகம். இந்த காட்டு தீ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தக தகன்னு எரியும் போது அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் வந்து
ரொம்ப கன்ஃபியூஷனமா இருக்கும். எப்படி எந்த வழியில போனா தன்னை காப்பாத்திக்கலாம்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப வந்து கஷ்டப்படும். அனல் அந்த காட்டுத்தீ அவ்வளோ அளவுக்கு வெப்பமா இருக்கும் இல்லைங்களா? அது இல்லாம ஃபாஸ்டா எல்லா இடத்துக்கும் பரவும். ஓகேங்களா? ஸோ இல்ல நான் ஓடி போட்டோமா, இல்லைன்னா இந்த தீயை வந்து அணைக்கட்டுமான்ற ஒரு குழப்பத்துல இருக்கும். பட் அதனால பாத்தீங்கன்னா இந்த காட்டு தீ வந்து பாத்தீங்கன்னா மனுஷனால கூட அணைக்கவே முடியாது. யாரால இந்த காட்டுத்தீ வந்து பாத்தீங்கன்னா தானா ஏற்பட்டுச்சு. ஏன்னா இந்த மூங்கில் மரங்கள்லாம் வந்து நல்லா வந்து காஞ்சி போயிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒன்னோட ஒண்ணு உரசி என்ன ஆகும், அந்த இடத்துல வந்து நெருப்பு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த நெருப்பு வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனால வந்து ஆஃப் பண்ண முடியாது. அவன் வச்சிருக்கக்கூடிய தீ அணைப்பு நிலையம் மூலியமாவும் சரி, தண்ணி வாளியில தண்ணி கிணத்துல இருந்து தண்ணி சொரைச்சி சொரைச்சி போட்டாலும் சரி, அவனால நிறுத்தவே முடியாது. பட் எதனால சாத்தியமாகும்னு பார்த்தீங்கன்னா மேகக்கூட்டங்களால வரக்கூடிய மழையினால வந்து என்ன ஆகும், அதை வந்து ஆஃப் பண்ண முடியும். அந்த தீயிலிருந்து தீர்வு காண முடியும் தீக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அப்ப அந்த நெருப்பை வந்து அணைச்சிடலாம் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? இதுதான் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்த திறன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில இல்ல. பட் யாரோட கருணையால இதெல்லாம் முடியும்? கடவுளுடைய கருணை வச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? இந்த குழப்பத்துல இருந்து தெளிவு கிடைக்கும். சோ கடவுளே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக குரு இல்லைங்களா? ஆன்மீக குரு ரெப்ரசன்ட்ஸ் லார்ட் கிருஷ்ணா இல்லையா? இது யாருக்கு ஒருத்தங்களுக்கு வந்து கடவுளுடைய கருணை கிடைச்சிச்சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவரே வந்து ஆன்மீக குருவா இருந்து அவனுக்கு எல்லா கருணையும் கொடுத்து கஷ்டத்துல இருந்து விடுவிப்பார் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு கிரேடி கேக்குறாரு, இந்த ஆன்மீக குருவை கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு பிரச்சனையா இருக்கும் தானே அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லப்பான்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. சோ நீங்க நிஜமா உண்மையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுளே வந்து பாத்தீங்கன்னா உங்கள் இருதயத்துல இருக்கிறார். ஈஸ்வர சர்வ பூதானாம் இல்லையா? அவர் என்ன எல்லா உயிரினங்களுக்கிட்டயும் இருக்காரு. அவர் எங்கேயோ தூரத்துல இருக்காருன்னு நினைக்காத. நீ சின்சியரா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளே உங்களுக்கு ஒரு ஆன்மீக குருவை அனுப்புவாருன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? சோ அது இல்லாம கடவுள் கிருஷ்ணரே நம்ம இருதயத்துல சைத்திய குருவா இருக்கார். ஓகேங்களா? குருன்றவர் வந்து பாத்தீங்கன்னா அஜ்ஞானத்தை நீக்குபவர். நமக்கு பலவிதமான குருக்கள் இருக்காங்க. சிக்ஷா குரு, தீக்ஷா குரு, ஆதி குரு வந்து பாத்தீங்கன்னா பலராமர், சைத்திய குரு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி 4 குருல வந்து நம்ம தெளிவா இருந்து அவரே நமக்கு வந்து வழி காமிப்பார். இவங்கதான் உங்களுடைய ஆன்மீக குருன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து இயற்கையில அன்பானவர் இல்லையா? அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வந்து ரெடியா இருக்கார். உள்ளே இருந்து கைட் பண்ணுவார் நமக்கு இல்லையா? சைத்திய குருவா உள்ளே இருந்து நமக்கு வந்து அவர் உதவுறாரு அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சில நேரத்தில் சில விருப்பங்கள் இருக்கும். நான் இதை பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அதுக்கும் சந்தர்ப்பம் கொடுப்பார். உனக்கு இருக்கா நீ செய்யின்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. நீங்க அதே மாதிரி உங்க விருப்பத்தை நிறைவேற்றுறாரு இல்லையா? அது மாதிரி நீங்க நினைங்க, கடவுளே எனக்கு நீங்க வேணும்னு நினைங்க ஒரு முறை. அப்போ வந்து என்ன பண்ணுவாரு? அவருடைய கருணையால அவர் வந்து உங்களுக்கு அவரையே வந்து உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்றாரு பிரபுபாதம். நம்ம வேற ஏதாவது விஷயத்தை விருப்பப்பட்டு அதை நிறைவேற்றுறாரா இல்லையா? நீங்களே வேணும்பான்னு கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரா அவரை? ஏன்னா அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. அவர் வந்து ரொம்ப கருணையானவர். ஓகேங்களா? அததான் இங்க பிரபுபாத அழகா சொல்றார். ஓகே. சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கடவுளை உணர ஆரம்பிக்கணும்னு சொல்றார். ஓகே. அத பிறகு எல்லாத்தையும் ஆன்மீக குரு எல்லாம் அவரே ஆட்டோமேட்டிக்கா கொடுப்பார். சோ இவர் வந்து கிரேடி வந்து ரொம்ப தேங்க்ஸ் பண்றாரு. தேங்க்ஸ் பண்ணிட்டு பிரபுபாதம் வந்து மிக்க நன்றின்னு சொல்றாரு. உங்களிடம் எனது வேண்டுகோள், ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன். நீங்க ஒரு கவிதையாளர் இல்லையா, கவிஞன். ஓகே. ஸோ உங்க கவிதை வடிவிலே நீங்க என்ன பண்ணுங்க, கடவுளை வந்து விளக்குங்க. கடவுளை புகழ்ந்து ஒரு பாடலை வந்து வர்ணனை பண்ணி எழுதுங்கன்னு சொல்றார். அப்ப என்ன ஆகும்? உங்க வேலையை செஞ்ச மாதிரி இருக்கும், கடவுளை பிரைஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு கேக்குறார். ஓகேங்களா? சோ அப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? உங்களுடைய கர்மாவை கடவுளுக்கோசம் யூஸ் பண்றீங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து சக்சஸ் ஆகும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு ஸ்ரீமத் பாகவத்ல இருந்து கோட் பண்றாங்க. ஹிதம் ஹி பும்சாஸ் தபசக ஸ்ரூதஸ்யவா ஸ்வீதஸ்ய சுக சுக்தஸ்ய சா புத்தி ததோயக அவி அவிச்சித்தோ அர்த்தக கவிபீர் நிரூபிதோ
எத் உத்தம ஸ்லோக குணான் அனுவர்ணானாம் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமானவர்கள், அதாவது இந்த ஆஹ், கவிஞர்கள், விஞ்ஞானிகள், மதவாதிகள், தத்துவவாதிகள், அரசியல்வாதிகள் போல தலைவர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிபுணத்துவம் உத்தரவு வந்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு இல்லையா? ஆ, அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுடைய வேலையை வந்து கடவுளை போற்றும்படி வாழ்ந்துட்டு அவரை குளோரிஃபை பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவாங்க? உங்களை பார்த்து நிறைய பேர் அதை பண்ணுவாங்க இல்லையா? உங்களோட தொழிலே நீங்க அதை செய்யுங்கன்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ உன்னதமானவரின் மகிமைகளை விரிவிப்பதன் மூலம் உங்கள் தொழிலை முழுமையாக்குவதே உங்கள் கடமை. நீ என்ன இருக்க? கவிஞனா இருந்தா கடவுளை பத்தி கவிதை எழுது. தத்துவ ஞானியா இருக்க, கடவுளை பத்தி தத்துவங்களை நீ வந்து பேசு. ஓகேவா? சோ மதவாதியா இருக்கியா? எது உண்மையான மதம்? அந்த பகவத்கீதை பாகவத்துல என்ன கோட்பட்டு இருக்குதோ அதை வந்து மேற்கோள் காட்டி பேசுங்க. அப்படி கடவுளை கிருஷ்ணரை சம்பந்தப்பட்டு செய்யக்கூடிய செயல்களை வந்து தான் செஞ்சா உங்களுடைய தொழில் வந்து முழுமையாகும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ அது கிரேடி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து குறிப்பிட்ட காரியத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ பிரபுபாதா சொல்றாரு அதுக்கு காரணம் இங்கே இருக்குது. அவி அவிச்சுத்தக. ஏன்னா கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மகிமைகளும் வந்து வச்சிருக்கார். அவர் என்னைக்கும் வீழ்ச்சி அடையாதவர். ஓகேங்களா? ஆனா கிரேடி வந்து அதுக்கு என்ன பதில் சொல்றாரு பாருங்க. நீங்கள் ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். ஓகே. ஓகே. ஆன்மீக குருவை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அந்த ஆன்மீக குரு வந்து பாத்தீங்கன்னா கவிஞர், பாதிரியார், ஆஹ் அவங்களெல்லாம் வந்து கடவுளால தானே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னு அப்படின்னு சொல்றாங்க. The person is chosen to write poems or paint pictures or make music. இப்போ ஒரு மனுஷனை வந்து என்ன பண்றோம்? நம்ம திறமையானவனை பார்த்து தான் தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? இவன் நல்லா வந்து கவிதை எழுதுவான்ப்பா, இவன் நல்ல ஓவியம் வரைவான், இவன் வந்து நல்லா இசை வந்து அமைப்பான், அப்போ வந்து அப்படிதான் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு கேட்கிறார். எனவே நீங்கள் இசையமைக்கும் போது கடவுளை பற்றி இசையமைக்கவும், அதுதான் உங்கள் முழுமை. பிரபுபத சொல்ற நீ எதனா பண்ணிக்கோப்பா, பட் நீ இசையமைக்கிறியா, அது வந்து கடவுளை பத்தி பாட்டு பாடு, கடவுளை பத்தி மியூசிக் போடு அப்படின்னு சொல்றார். அப்பதான் நீ செய்யற செயல் கூட வந்து முழுமையாகும் அப்படின்னு சொல்றார். ஓகே. ஸோ கிரேடி கேள்வி மறுபடியும் கேட்கிறாரு. தனது வாரிசுகள் கடவுளுக்காக வேலை செய்யும் போது அவரது வாரிசு அவரது முழுமையாக மாறுகிறதான் அப்படின்னு கேட்கிறார். யாராவது ஒருத்தன் வந்து கடவுளுக்கோசம் வேலை செய்யறான், அப்போ வந்து என்ன ஆகும்? அவனுடைய சந்தாதை வந்து ரொம்ப பர்ஃபெக்ட் ஆயிடுமான்னு அப்படின்னு கேட்கிறார். முழுமை பெறுதான்னு கேட்குறான். ஆமான்னு பிரபுபாதா சொல்றார். அதுக்கு வந்து கிரேடி வந்து நன்றின்னு சொல்றார். ஓகே. ஸோ இன்னைக்கு பார்த்த பகுதியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்? காட் கான்ஷியஸ்னஸ் வந்துட்டா செல்ஃப் கான்ஷியஸ்னஸ் வந்துடுது இல்லையா? அப்புறம் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அது வந்து கடவுளை திருப்தி பண்றதுக்கோசம் வேலை செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம இச்சைப்பட்ட கடவுள் என்ன பண்ணுவாரு? நம்ம ஆசைப்படுறதெல்லாம் நிறைவேற்றுறாரு நிறைய சமயத்துல. நீங்களே வாங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு முறை நினைச்சு பார்க்கணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவர் கொடுக்குறாரா இல்லைன்றதை பார்க்கணும். அப்புறம் வந்து சைத்திய குருவா நமக்குள்ள இருக்கிறாருன்றதை நம்ம எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இதோட இந்த 7வது அத்தியாயம் முடியுது. நம்ம நாளைக்கு வந்து 8வது அத்தியாயம் பார்க்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு 1:30 மணிக்கு ஜாயின் ஆகலாம் மாதாஜி. 1:30 இல்லை 1. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी।